Crazy peeps, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா corona soup prepared by my sister. So இன்னைக்கு வந்து corona soupல உள்ள ரியாக்ஷன், corona soup எப்படி டேஸ்ட் இருக்குன்றத பத்தி தான் உங்களுக்கு சொல்றேன். So இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி crazy peeps நீங்க லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. and corona soupoட ரெசிபி டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Let's get started. இதுதான் சூப்புன்னு நான் நினைக்கிறேன், சூப்புன்னு சொல்லி தான் தந்தாங்க. ஸோ இதை நான் குடிச்சு பார்த்து ரியாக்ஷன் சொல்ல போகிறேன். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட ஃபுல் கான்செப்ட். ஓகே, வாசம் சூப்பராக இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சத்தியம் என்னால் முடியல. இந்த சூப்பர் தயவு செஞ்சு பார்த்துறாதீங்க, உங்களை வச்சு செஞ்சிடுவாங்க. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபனி ரியாக்ஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஃபனி ரியாக்ஷன் வீடியோ எடுத்ததுக்கு காரணமே நீங்களும் இந்த சூப்பர் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ நீங்கள் வீட்டில் இந்த சூப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் பார்த்த மாதிரியே ரொம்ப கசமாக தான் இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைங்க குடிப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த சூப்போட பெனிஃபிட் வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து அதிகப்படுத்துது. ஸோ நம்ம இந்த சூப்பில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துங்க. ஸோ அதை வந்து ஒரு 4 to 5 பீசஸாக கட் பண்ணிங்க. அண்ட் இஞ்சி ஆட் பண்ணுங்கள், half இஞ்சி. ஸோ அந்த இஞ்சியில் என்னென்னா ஒரு ஸ்லைஸ் பண்ணுங்கள், அந்த இஞ்சி ஸ்லைஸ் பண்ணி போடுங்க, ஒரு 10 பீசஸாக ஸ்லைஸ் பண்ணி போடுங்க. அப்புறமா வந்து கிராம்பு ஒரு 3 to 4 கிராம்பு போட்டுக்குங்க, ஒரு 3லேருந்து ஒரு 4 பங்கு கிராம்பு போட்டுக்குங்க. அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஆட் பண்ணி 1 லிட்டர் தண்ணியில் தான் இது பண்ணணும். 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி இந்த தண்ணி வந்து 1/2 லிட்டராக வத்துற வரைக்கும் அதை சூடு காட்டுங்க. ஸோ சூடு காட்டினா சூப் ரெடி. ஸோ நம்ம வந்து 3 to 5 days கண்டினியூவாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இம்யூனி சிஸ்டம் வந்து அதிகமாகும். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் கிரேசி பீப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.